வலை வந்து பார்த்தீங்கன்னா நாவற்கட்டு வலை. நாவற்கட்டு வலை கண்டை ஒன்று மாட்டி செத்து போய் வந்து நிற்குதுங்க. பாருங்க நண்பா, இப்போ நம்ம ஜிலேபாலிக்கு வந்தாச்சு. நேற்று சாயந்தரம் விட்டது ஜிலேபாலை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வலை. இது இதில் சரியாக மீன் அந்தளவுக்கு மாட்டாது. ஏதோ மாட்டின வரைக்கும் மாட்டோம், 2 கிலோனாச்சும் மாட்டோன்னு விட்டுக்குறோம். பார்க்கலாம் இதில் எவ்வளோ மீன் மாட்டிருக்குதுன்னு. பாருங்கள், ஒரு கண்டை ஒன்று கூட மாட்டிருக்குது. பாருங்கள், மிருகல் கண்டை ஒன்று மாட்டிருக்குது. 3/4 கிலோ இல்லை 1 கிலோ வரும் இது. வலை வந்து பார்த்திங்கன்னா நாவற்கட்டு வலை. நாவற்கட்டு வலையில் மாட்டிருக்குது. ரெண்டு மீன் ஒரே இடத்துல வந்துருக்குது. பாருங்க, இந்த மீன் கூட பாருங்கள், ஒரு கண்ணு இல்லை, குத்தி நெய்யுது. முள்ளு மீன் ரெண்டுமே மாட்டிங்க வருது. கண்டை ஒன்று மாட்டி செத்து போய் வந்து நிற்குதுங்க. அந்த கண்டையால் தான் நினைக்கிறேன் அவ்வளோ முள் மாட்டிருக்குது. பைலட் ஒன்று வருது பாருங்கள், நல்ல சைஸான ஒரு பைலட் தான் இது.
வாண்ணா எங்கடா பால் தேக்க விட்டுண்ணே. வா. மேலே ஓட்ட மாட்டேங்குதுங்க அந்த மீன் பில்லு கண்டை. அவ்வளோதாங்க ஜிலேபள்ளியில் மாட்டின மீன். அவ்வளோதான், மேட்டில் போய் காட்டுறேன் நான் உங்களுக்கு எவ்வளோ மீன் மாட்டிச்சு ஜிலேபள்ளியில். என்ன சிவாண்ணா, எனக்கு ஒரு கண்டை வேணுமே. கண்டை எனக்கு ஒன்று வேணுமே. தொகு தானே கண்டை. பாரு எவ்வளோ வலை விட்டு வச்சுக்கிறேன், எவ்வளோ ஜிலேபி வந்து பண்ண. என்னாச்சா? ஜிலேபி வலை விட்டு ஜிலேபி பிடிச்சதை பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ஆலில் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஃபிஷிங் வீடியோ இருக்குது, போய் பாருங்கள்.